எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. இது வந்து மழை இருந்தது தெரியுமா? ஹெவி ரெயின் சென்னையில் அன்னைக்கு எடுத்தது தான் இந்த வீடியோ. எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு கம்மி தான் அது. ஆனால் எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்லலாம் வந்து பயங்கரமாக மேலே வரைக்கும் தண்ணி அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இப்போ தருண் தீர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா தருண் தீர்த்தா வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெளியிலும் வர முடியல, அங்கேயும் வர முடியல. நான் பயங்கரமாக ஆயிடுச்சு. கரண்ட்டும் இல்லை. கரண்ட் எங்களுக்கு காலையில் போயிட்டு நைட்டு தான் வந்துச்சு கரண்ட்டு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நிற்காத மழைன்னா நிற்காத மழை, அவ்வளோ மழை இருந்தது. நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அப்பா தண்ணி இது வந்து நான் எடுக்கும்போது ஒரு 11 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த வீடியோ எடுக்கும்போது. அப்புறம் கண்டினியூ பெஞ்சிட்டே இருந்தது மழை. பக்கத்து ஸ்ட்ரீட்டில் எல்லாம் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு. இப்போ வந்து தீர்த்தாக்கு நான் இப்போ ஈவினிங் ஆகிடுச்சுக்கிறது. அன்றைக்கி நான் ஒழுங்காக vlog எடுக்கல, ஏன்னா ஃபோனில் சார்ஜ் எதுவுமே இல்லையா. ஸோ குட்டியாக தான் எடுத்து வச்சுருந்தேன். சுத்தமாக சார்ஜ் போயிடுச்சு. இப்போ தீர்த்தாக்கு வந்து நான் பால் எடுத்துட்ருக்கேன். கரண்டே இல்லை. ஆக்சுவலி வெளியில் வெளிச்சம் தான் பாருங்கள். துணியெல்லாம் உள்ளே தான் போட்டிருக்கோம். ஹஸ்பண்ட் கிட்ட கொடி கட்ட சொல்லி, கொடி கட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஆணிக்கெல்லாம் அடிக்க முடியாது. அதனால் வந்து அந்த என்னோட பெட்டி இருக்குது, இங்கே ஒரு பெட்டி இருக்குது, அங்கே ஒரு பெட்டி ஃபுல்லாக திங்ஸ் இருக்கிறதுனால வெயிட்டாக இருக்கும். ஸோ அதுலேருந்து கனெக்ட் பண்ணி ஜன்னலில் வந்து கொடி கட்டிட்டு அந்த பெட்டிக்கு கனெக்ட் பண்ணி, அப்புறம் அந்த பக்கம் இன்னொரு பெட்டி இருக்குது மேலே, அதுலேயே நிறைய திங்ஸ் ஏதோ இருக்குது. ஸோ வெயிட்டாக இருக்கும். ஸோ அதுலேயும் கனெக்ட் பண்ணி அந்த ஜன்னல்கிட்ட அப்போ அந்த மாதிரி கட்டினது. பட் நல்லா தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அப்படி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஹாலில் வந்து கட்டியிருக்காங்க. அது வந்து என் மதர்-இன்-லா பிரதர்-இன்-லா ட்ரெஸ் போடுறதுக்கு. ஸோ வீட்டில் கொஞ்சம் பேர் அதிகமாக இதுக்கு வந்து துணி நிறைய இருக்கும் இல்லையா. அதனால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, உள்ளே தான் போட்டோணும். செல்ல உள்ளே தான் போட்டிருக்கோம். இந்த விலாகில் வந்து நான் ஆனிவர்சரி சாரீ எடுத்திருக்கேன். ஸோ அதை நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நான் கண்டிப்பாக வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். ஸோ அதுவும் வந்து மழை அன்னைக்கு வாங்கினது தான் சாரீ. இப்போ தருண் தீர்த்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எழுத வச்சுட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது தான் கொஞ்சம் எழுத வைக்க முடியும். கொஞ்சம் கரண்ட்டும் கிடையாது இல்லை, ஈவினிங் ஆகிடுச்சுன்னா அப்புறம் வெளிச்சமே இருக்காது. ஸோ அவங்க எழுதிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு இப்போது நான் என்ன சாரீ வாங்கினேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி சாரீ எடுத்தது இந்த மழைக்கு எஸ்டர்டே எடுத்தது இது. ஸோ கண்டிப்பாக இங்கே பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். சாரி நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நான் எடுத்த சாரி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனிவர்சரிக்கு சாரி எடுத்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதை நான் காமிக்கிறேன். என் பக்கத்தில் 2 பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. தருணும் இருக்காங்க, தீர்த்தாவும் இருக்காங்க. ஆக்சுவலி வந்து இந்த சாரீ வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேரேஜ் டே டைமில், பர்த்டே டைம், இல்லைன்னா அந்த நவம்பர் பீரியடில், அந்த திறந்தீர்த்த பர்த்டே அந்த பீரியடில் வந்து மழை டைம் தான் இருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா அந்த டைம் தானே மழை வரும். ஸோ எப்போவுமே ஆனிவர்சரிக்கு வந்து நான் போய் தான் செலக்ட் பண்ணி, நான் மோஸ்ட்லி நான் தான் இது வரைக்கும் நான் தான் போய் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். பட் இந்த வாட்டி வந்து உங்களுக்கு தெரியும் இல்லை, சென்னையில் 3 டேஸாக வந்து பயங்கர இந்த புயல், இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்ததுனால பயங்கர ஹெவி ரெயின் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அதனால் வந்து என்னால் போக முடியல. ஸோ எடுக்கவே முடியாது தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனிவர்சரிக்கு மழை பயங்கரமாக இருக்கே. ஏன்னா அவ்வளோ நான் வீட்டில் காமிச்சேன்ல, கீழே தண்ணி எங்கள் ஸ்ட்ரீட்டில் கம்மி, அந்த பக்கம்லாம் பயங்கரமாக இருந்தது. இது வந்து ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்களே போய் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததுக்காக ஸ்பெஷல் சொல்லலை. ஆக்சுவலி அவங்க ஆஃபீஸ் விட்டுட்டு டைரெக்டாக அந்த ரேவதியில் அங்கே தான் போக முடியும். ரேவதியில் தான் ஆஃபீஸ் கேப் இருக்குது, பேங்க்கில் கேப் இருக்குது. ஸோ அங்கே இறங்கிட்டு அவ்வளோ மழை பெய்யுது பாவம். அந்த மழையெல்லாம் ரேவதியில் போய் அவங்களா செலக்ட் பண்ணி அது அங்கே வீடியோ காலெல்லாம் பண்ணி காமிச்சு அப்புறம் வாங்கி முடிச்சுட்டு அப்புறம் எப்படி வந்தாங்கன்னே கூட எனக்கு தெரியல. அவ்வளோ மழை, தண்ணின்னு அவ்வளோ இருக்குது. இன்னைக்கு விட்டால் ஆக்சுவலி நேற்று தான் வந்து பயங்கரமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி நாள்லேருந்தே பயங்கர மழை. ஸோ நாளைக்கு சுத்தமாக போக முடியாது. அப்புறம் ஸ்டிச் பண்ணியும் கிடைக்காது இல்லையா. ஸோ அந்த ரீசனால் வந்து அவங்க பாவம் அந்த மழையில் கஷ்டப்பட்டு போய், எனக்கு அதனால மறக்கவே முடியாது. நனைஞ்சி ஓலோ ஆட்டோக்கு புக் பண்ணுறாங்க, எதுவுமே கிடைக்கல அந்த டைமில், எதுவுமே வராது. அப்புறம் அவங்க எங்கேயோ ஓட்டோ பிடிச்சி அங்கங்கே போய் அப்புறமா வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இது. ஓகே, இது வந்து அட்டைக்கு தான் ஒரு ஆள் நினைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து ஜூட் காட்டன் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஜூட் காட்டன் வந்து நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு. டிசைன்ஸ் கூட வந்து மைல்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஜூட் காட்டன் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் டிசைன்ஸ் மைல்டாக இருக்கும், பட் எலகண்டாக இருக்கும். டிசைன்ஸும் வந்து மைல்டாக இருக்கும். பட் இதில் வந்து அவங்க பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இன்னொரு கலர் பார்த்தாங்க. எதுனா
இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம் தெரியுமா? ஒரு மாதிரி சாக்லேட் இல்ல. எனக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா பார்த்தா நமக்கு லைட் கலர் தான். பட் நமக்கு ஒரு அட்ராக்டிவ் ஆகும். அப்ப நம்ம பீச் கலர் பார்த்தா நம்ம எப்படி அட்ராக்ட் ஆகுறோம்? அது மாரி ஒரு கலர் அது. அந்த இங்கிலீஷ் கலர் தான் நெனைக்கிறேன் அது ஆக்சுவலி. ஸோ அதுவும் இதுவும் இருந்தது. ஸோ எனக்கு 2மே தான் எனக்கு வீடியோ கால்ல காமிக்கும்போது 2மே தான் பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. அப்புறம் இதுதான் எடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து சாரீ. இது வந்து கிரே கலர். இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு எனக்கு தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கிடையாது. ப்ளவுஸ் எப்படின்னா, சேம் அப்படியே வரும். சேமாக இருக்கும். நம்ம இந்த இந்த கலர் தலை தீர்த்தா இந்த கலர் இருக்கு இல்லையா, இந்த கலரில் இந்த பார்டர் வந்துட்டு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் இல்லை. நான் கேட்டு கடையில் கேட்க சொன்னேன். பட் அவங்க கான்ட்ராஸ்ட்டில் இல்லைன்னு தான் சொன்னாங்க. வேறு ஷாப்லலாம் ஏறவே முடியாது. நிறைய கடைகள் நிறைய இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அந்த கேப் இறங்குறதுக்கு ஈஸியாக இருந்தது ரேவதி தான். நம்ம என்ன மழை வியூப்பா பாவங்க எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த டிசைன் காமிக்கிறேன். ஆக்சுவலி ஜூட் காட்டன் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஜூட் காட்டன் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஜூட் காட்டன், ஜூட் சில்க்லாம் வந்தால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் நான் ரேட் இதில் மென்ஷன் பண்ணல. ஏன்னா ஆனிவர்சரி சாரீங்கிறதுனால ரேட் நான் சொல்லலை. பட் கொஞ்சம் காஸ்ட்லி தான் அந்த சாரீ. இந்த டிசைன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக கிரே கலர். கிரே வந்து டார்க் கிரே இல்லை. உங்களுக்கு வீடியோவில் என்ன கிரே தெரியுதோ அதே கிரே தான் அங்கே இருக்குது. அங்கங்கே வந்து இந்த மரத்தோட இது எம்ப்ராய்டரி ஒர்க் கிடையாது. எம்ப்ராய்டரி இல்லை, பிரிண்டட் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கங்கே மேலே வந்து இந்த மாதிரி ஹிப் பொசிஷன் மேலே வரும் தெரியுமா? ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி பார்டர் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்குது. ஆக்சுவலி ஜூட் காட்டனோடைய இல்லை ஜூட் சில்கோடதெல்லாம் வந்து ஒரு மெட்டீரியல் ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா பயங்கர லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு. தள்ளுத்திட்டா இதோட முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதா உங்களுக்கு? இதுதான் முந்தானி. இங்கே வந்து இந்த மாதிரி தசல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, லைட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இதுதான் வந்து இதோட முந்தானி. பல்லுக்கும் அந்த கிரே கலருக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கு, காம்பினேஷன் நல்லாயிருக்கு. பட் ப்ளவுஸ் நான் நினைக்கிறேன் இந்த கலர் வந்திருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும்னு எனக்கு தோணுது. பட் ப்ளவுஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வருது. அதாவது இந்த மாதிரி பாடி வந்து இப்படி, இது வந்து கை கிட்ட வரும் இந்த பார்டர். நம்ம முதுகில் கூட வச்சுக்கலாம். பட் நான் வந்து முதுகுலலாம் வைக்க மாட்டேன், கைக்கு மட்டும்தான். ஸோ இதுதான் பிளேன். ஸ்டிச் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன். ப்ளவுஸு பார்க்கும்போது சிம்பிளாக இருக்கிற மாதிரி, கான்ட்ராஸ்டாக இல்லாமல் சிம்பிளாக இருக்குது இல்லையா? மற்றபடி இது சூப்பராக இருக்குது. சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. தீர்த்தா மேலே தான் இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி தான் சாரி வருது. கிரே கலரில் வந்து அந்த டிசைன் ஃபுல்லாக, அந்த டிசைன் முந்தானி நான் காமிச்சேன் இல்லையா, அது ப்ளவுஸ் வந்து இதுதான் என்னுடைய ஆனிவர்சரி சாரீ. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து இப்போது நான் சண்டே ஆனிவர்சரி நான் இன்றைக்கி நைட்டு கொடுத்துட்டு அவர்கிட்ட நாளைக்கு நைட்டு, சாட்டர்டே, இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி நைட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் கொண்டு போய் கொடுக்க முடியும். எங்களாலே போக முடியாது. ஏன்னா ரோட்டில் கொஞ்சம் தூரம் இருக்குது, ரோட்டில் தண்ணியாக இருக்குது, நடந்தெல்லாம் போகிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். ஸோ அங்கே வந்ததுக்கப்புறம் தான் கொண்டு போய் கொடுக்கணும். அவர் டெய்லர் தரேன்னு சொல்லிட்டாரு. அவர் தெரிஞ்சவர் தான். அவர் ஸ்டிச்சிங் வந்து சொல்லியே ஆகணும், பயங்கர எக்ஸாக்டாக. அதாவது எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல. நான் பார்த்ததுலேயே வந்து ஒரு பர்ஃபெக்ட்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அவர் தான் சொல்லுவேன். அவர் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியலை பார்த்துட்டே அவர் சொல்லுவார், இது இப்படி தான் இருக்கும் ஸ்டிச்சிங், அது இப்படி எனக்கு சொல்ல தெரியல. பட் பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்ட் அவர். ஸோ அவர்கிட்ட அவர் பயங்கர பிஸி அவர். ஆனால் வந்து நான் ஒன் டேல தர சொல்லியிருக்கேன், ஆனிவர்சரி என்னால் தர. ஆக்சுவலி நான் கொடுக்கும்போது எனக்கு சீக்கிரமாக கொடுத்துருவார் எப்போவுமே அவர். ஸோ அவர்கிட்ட சொன்னேன், அர்ஜென்ட் அண்ணா, சண்டே கண்டிப்பாக வேணும், மார்னிங் கோவிலுக்கு போகும்போது கட்டணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நைட்டு கொடுத்துட்டு நாளைக்கு சாட்டர்டே நைட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ தான் சண்டே கடை திறக்க மாட்டார். ஸோ சாட்டர்டே நைட்டு. ஸோ இதுதான் ஆனிவர்சரி சாரீ. நெக்ஸ்ட் வந்து பர்த்டே வருது. நான் பர்த்டேக்கு இன்னும் எடுக்கலை. நான் எடுத்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எடுப்பேன். எடுக்கும்போது ஷேர் பண்ணுறேன். ஏன்னா மழைனால வந்து தான் ஆக்சுவலி நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, ஆனிவர்சரிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிற ஷாப்பிங் வீடியோ எல்லாமே எடுக்கணும் அப்படின்லாம் நினச்சிருந்தேன். பட் இந்த மழை வந்ததுனால வந்து ரொம்ப இதுவாக போச்சு, போக முடியாமல் போச்சு. இருந்தாலும் ஓகே, எனக்கு பிடிச்ச மாதிரி சாரீ கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் நான் பர்த்டேக்கு போனேன்னா கண்டிப்பாக நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். என்ன ட்ரெஸ் எடுத்தேன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மழையெல்லாம் போயிடுச்சு இல்லையா, இப்போ கொஞ்சம் விட்டுருச்சு.
சரி, ஓகே. என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.